வணக்கம். தமிழ் மனைக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். பெண்களுக்கு மிகவும் பிடித்த புடவைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சேலையை பற்றி நீ என்ன பெருசாக சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? நான் எதுவுமே பெருசாக சொல்ல வரலைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அழகழகான புடவைகள், டிசைனான புடவைகள், கலரான புடவைகள் குறைஞ்ச விலையில் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். பாருங்கள், ஒரு டிசைன்லேயும் நான் 4 கலர் உங்கள் கண் பார்வைக்கு வச்சுருக்கேன். இந்த 4 கலருமே ரொம்ப அழகழகான கலர்ஸ். இந்த 4 கலர் மட்டும் இல்லை, இந்த டிசைன்ஸில் இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே மீஷோ ஆப்பில் கிடைக்குது. அது இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு மீஷோ ஆப்பில் மட்டும்தான் கொடுப்பாங்க. மீஷோ ஆப்னா என்னென்னு கேட்குறீங்களா? ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஆப்புடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த லிங்க் யூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்காக செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இந்த ஆப் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்ததுன்னா, இந்த ஆப் யூஸ் பண்ணி எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நாங்கள் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அழகழகான டிசைனான கலரான புடவைகள் மீஷோ ஆப்பில் மட்டும்தான் கிடைக்கும். அது இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வெரைட்டியான புடவைகள் கலராக டிசைனாக நிறையா புடவைகள் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இதை விடவே கம்மி ரேட்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.